வணக்கம். உங்கள் ஸ்ரீ முனிஷ் ரியல் எஸ்டேட் முனிவேல் பேசுகிறேன். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வீடியோ பார்த்திங்கன்னா டபுள் பெட்ரூம் மால் கிச்சன் ஃப்ளாட் ஒன்று வாடகைக்கு வந்திருக்கு. ஈஸ்ட் ஃபேஸிங் ஃபஸ்ட்டு ஃப்ளோர். நல்ல வெளிச்சமான காத்தோட்டம் உள்ள வீடு. செமி வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சனில் ரூமில் ஒரு ரோடு சைடு பார்த்திங்கன்னா ஒரு பால்கனி வருது. கிழக்கு பார்த்த முகம், அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங் ஃபஸ்ட்டு ஃப்ளோரு. 30 ஃபீட் ரோடில் அமைஞ்சிருக்கு. இதனோட வாடகை பார்த்திங்கன்னா 16,000 ரூபா. 16,000 நாட் நெகோசியபிள், ஃபிக்ஸடு. கிச்சன் பார்க்குறீங்க. அடுத்து இந்த ரூம் சைடு ரோட் சைடில் பால்கனி இருக்குது. நமக்கு சூளமேடு நியர் பெரியார் பாதை, மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன், மத மார்க்கெட், DAV கேந்திர வித்யாலயா ஸ்கூலு எல்லாம் பக்கமாக இருக்குது. இதே ஃப்ளாட்டு விலைக்கும் விற்கிறோம். பார்க்குறவங்க பார்க்கலாம்.